சோதனை அரசனின் மகன் அனைவருக்கும் வணக்கம். மக்கள் நலனை மனதில் கொண்டு நாம் தீட்டும் திட்டங்கள் அனைத்தும் நன்றாக செயல்படுகிறது என்று நினைக்கிறேன். மன்னா, தங்கள் ஆட்சியால் மக்கள் ஒரு குறையுமின்றி வாழ்கிறார்கள். ஆம் அரசே, அரசியார் சொல்வது உண்மை. தங்கள் ஆட்சியில் மக்கள் மட்டும் அல்லாமல் எல்லா உயிரினங்களும் மகிழ்ச்சியாக உள்ளன. மன்னா, மணி ஒலிக்கிறது. ஏதாவது தவறு நடந்துவிட்டதா? அமைச்சரே, தாங்கள் உடனடியாக சென்று யார் மணி அடித்தார்கள் என்று பாருங்கள். அமைச்சரே, எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கூறுங்கள். அண்ணா, தாய் பசு ஒன்று தங்களிடம் நீதி கேட்டு வந்திருக்கிறது. ஆச்சரியமாக உள்ளது. பசு மணி அடிச்சதா? அப்படின்னா நடந்தது. நானே சென்று பார்க்கிறேன். என்ன நடந்தது அமைச்சரே? எனக்கு நடந்ததை எப்படி சொல்வதுன்னு என்று தெரியவில்லை. எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கூறுங்கள். நம் இளவரசர் கோவில் சென்று திரும்பி வருகையில் ஒரு கன்று தம் தேர் சக்கரத்தில் ஏற்றி கொண்டு விட்டார். என் மகன் கன்று கொண்டாராம். என் மீண்டும் பதுறுகிறதே. தவறு செய்தவன் அரசியல் மகனாக இருந்தாலும் தண்டிக்கப்படுவான். மேலும் இளவரசர் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். யார் அங்கே சென்று வீதி விதங்களை அழைத்து வாருங்கள். என்னை மன்னித்து விடுங்கள் அரசே. நான் தெரியாமல் செய்தாலும் தண்டனையை ஏற்றுக்கொள்கிறேன். யோசித்து முடிவெடுங்க அரசே. இவன் நம் மகன். அம்மா, நீங்கள் என் மேல் உள்ள அன்பினால் எப்படி பேசுகிறீர்கள்? அரசி, நீ இப்படி பேசக்கூடாது. அந்த பசு தன் கன்று இல்லாமல் தவிப்பது போல் நாமும் தவிக்க வேண்டும். அதுதான் இதற்கு சரியான தண்டனை. என்ன மன்னித்து விடுங்கள். இந்த சோழ ஆட்சியில் மனிதனுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் நீதி ஒன்றுதான். நாளை காலை தண்டனை நிறைவேறும். அரசனின் கட்டளையை நிறைவேற்ற முடியாமல் அமைச்சர் தன்னை மாய்த்துக் கொண்டார். அமைச்சர் எங்கே? அரசே, இளவரசனுடைய தண்டனையை நிறைவேற்ற முடியாமல் அமைச்சர் உயிர் தெழுந்தார். மன்னா, இப்பொழுதாவது தங்கள் முடிவை மாற்றிக் கொள்ளுங்கள். அம்மா, அரசை தடுக்காதீர்கள். அது முடியாத அரசி. இந்த தண்டனையை நானே நிறைவேற்றுகிறேன். என் மகனே, நீ இன்றி நான் என்ன செய்வேன்? இறைவா, நான் என் மகனை இழந்தேன். மன்னா, நீதி தவறாக
குணத்தை கண்டு நாம் மகிழ்கிறோம். உன்னை சோதிக்கவே நாம் இந்த பசுக்கன்று நிகழ்ச்சியை நடத்தினோம். இதோ இப்போதே இந்த கன்றையும் மகனையும் அமைச்சரையும் உயிர் பெறச் செய்கிறோம். உனது ராஜ்யம்